நாடு முழுவதுமாக கோல்ட் ட்ரிப் இருமல் மருந்தை விற்கவும் தயாரிக்கவும் தடை. மத்திய பிரதேசம், ராஜஸ்தானில் 11 குழந்தைகள் உயிரிழந்ததை தொடர்ந்து தமிழக அரசின் நடவடிக்கை. காஃப் சிரப் குடிச்சதுனால ஒரு 11 குழந்தைகள் இந்தியாவில் உயிரிழந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மைதான். ஆனால் எல்லா காஃப் சிரப்லையும் இந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போ நம்ம குடிக்கக்கூடிய காஃப் சிரப்பில் நீங்கள் இந்த ஒரு 3 காம்பினேஷனை பார்த்துருப்பீங்க. குளோர்ஃபெனரமின், டைஃபெனைட்ரமின் அண்ட் தென் லீவோசால்புட்டமால். இந்த மாதிரியான காம்பினேஷன் மோஸ்ட் ஆஃப் த காஃப் சிரப்பில் இருக்கும். ஆனால் இந்த இருமல் டானிக் வலுவழுப்பாக இருக்கிறதுக்கான ரீசன் என்னன்னு தெரியுங்களா? கிளிசரின் அண்ட் ப்ரோபிலின் கிளைகால் அப்படின்னு ஒரு காம்பவுண்டை ஆட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் வந்து வளவளப்பு தன்மையை கொடுக்கறது. இது கொஞ்சம் காஸ்ட்லி அப்படின்றதால நம்ம ஆளு கோல்ட் ட்ரிப் ஃபார்மா என்ன பண்ணியிருக்காங்க, டைஎத்திலின் கிளைகால் அப்படின்னு ஒரு பிரைஸ் கம்மியான ஒரு ப்ராடக்டை உள்ளே ஆட் பண்ணிட்டாங்க. இதுவும் அதே மாதிரி வலுவழுப்பு தன்மையை தரக்கூடியது. ஆனால் இந்த டைஎத்திலின் கிளைகால் எங்கெங்கே பயன்படுத்துவாங்கன்னா பிரேக் ஆயில், ஆன்டிஃப்ரீஸ் ஆயில், பெயிண்ட், இங்க் இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் பயன்படுத்தக்கூடிய ப்ராடக்ட் இந்த டைஎத்திலின் கிளைகால் அப்படின்றது. இது நம்ம உட்கொள்ளும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்யூட் என்செஃபலைட்டிஸ் அப்படின்னு பிரெயின் வந்து வீங்கிடும். கிட்னி ஃபெயிலியர் ஆகி யூரின் அவுட்புட்டே வராது, கிட்னி ஸ்டோன்ஸ் வரும், இன்னும் நிறைய பிரச்சனைகளை உண்டாக்கி உயிரிழக்கிற அளவுக்கு ஒரு ஸ்டேஜை வந்து கொண்டு வந்துடுது. இது 1937 சல்ஃபானிலமைடு அப்படின்னு ஒரு ஆன்டிபயோட்டிக் சிறப்பில் இதை ஆட் பண்ணதுனால 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்து அப்போவே இதை தடை பண்ணாங்க. மீண்டும் 1990களில் பேராசிட்டமல் சிறப்புலையும் இதை ஆட் பண்ணி அப்போயும் ஒரு 50 to 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்து போனதுனால இதை கம்ப்ளீட்டாக தடை செஞ்சுட்டாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு சில ஃபார்மா கம்பெனி லாபத்தை கருதி இதை வந்து நம்ம சாப்பிடக்கூடிய சிறப்பில் வந்து மிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே பேரண்ட்ஸுக்கு ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா குழந்தைகளுக்கு இருமல் ஏன் வருது? அடினோ வைரஸ், ரைனோ வைரஸ், இல்லை ஃப்ளூ வைரஸ் இப்படின்னு சின்ன சின்ன வைரல் இன்ஃபெக்ஷனால் வரக்கூடியதான். இது வந்து 2 இல்லை 3 நாட்கள் அதுவே சரியாயிடும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், முதல் இரவு அந்த முதல் இருமல் வரும்பொழுதே மெடிக்கலில் ஒரு சிறப்பை வாங்கி அந்த இருமலை குறைச்சிட்றோம். ஆனால் டிசீஸ் சரியாச்சா? கிடையாது, அது அப்படியே தான் இருக்கும். ஸோ இனிமேல் இந்த தப்பை யாருமே பண்ணாதீங்க. பேரண்ட்ஸுக்கெல்லாம் ஒரே ஒரு அட்வைஸ், உங்கள் குழந்தைகளுக்கு இருமல் வந்துச்சு அப்படின்னா டக்குன்னு பக்கத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போங்க. அவர் இருமலுக்கான ரீசனை தான் சரி பண்ணுவாரே தவிர எடுத்த உடனே இருமலை குறைக்க எந்த ஒரு டாக்டரும் சிறப்போ எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அச்சோ டாக்டர், நானும் என் குழந்தைக்கு காஃப் சிறப்பெல்லாம் கொடுத்துருக்கேன், அப்போ ஏதாவது பயப்படணுமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். எல்லா ஃபார்மா கம்பெனியும் இந்த டிஇஜின்ற ப்ராடக்ட்டை காஃப் சிறப்பில் ஆட் பண்ணுறது கிடையாது. ஸோ இந்த வீடியோவை குழந்தைகள் இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு அனுப்புங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டாடா.